ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நீங்கள் டைட்டில் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கோம் நம்ம என்ன வீடியோ அப்படின்றது. சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்தி ஆளில் போட்டுக்கோங்க. என்னோட சோஷியல் மீடியா லிங்க் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயும் என்ன மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க. டாடா மோட்டார்ஸ் அவங்களோட 75th இயர் ஆஃப் ஆப்ரேஷனில் வந்து அவங்களோட ஐகானிக் பிராண்டான டாடா சஃபாரியை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வீடியோவில் சஃபாரியில் என்னென்ன வேரியன்ட்ஸ் இருக்குது, என்னென்ன ஃபியூச்சர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வேரியன்ட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி டாடா லான்ச் ஈவெண்ட்டில் வந்து சஃபாரியை பற்றி ஒரு சில விஷயம்லாம் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் என்னன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். டாடா 4 பீஸை தான் மெயினாக வச்சு சஃபாரி ரெடி பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பவர், பர்ஃபார்மன்ஸ், ப்ரெசன்ஸ், ப்ரெஸ்டீஜ். டாட்டா வந்து இந்த செகண்ட் ஜென்ரேஷன் சஃபாரியை வந்து பயங்கரமாக டெஸ்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எப்படிலாம் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா எவ்ரிடே யூசேஜ் அதுக்கும் சூட் ஆகிற மாதிரி டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப அன்நேச்சுரலாக இருக்கக்கூடிய கிளைமேட்டில், அதாவது -10 டிகிரிலேருந்து +60 டிகிரி செல்சியஸ் வரையும் வந்து டாடா சஃபாரியை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கிறதா டாட்டா சொல்லியிருக்காங்க. 140 கிலோமீட்டர் ஸ்பீடில் டாடா சஃபாரியை வந்து thousands ஆஃப் கிலோமீட்டர்ஸ் வந்து இவங்க ரன் பண்ணி பார்த்துருக்கிறதா வந்து டாட்டா சொல்லியிருக்காங்க. டெஸ்டிங்கில் கீர் சேஞ்சிங்லாம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜினை வந்து எவ்வளோ மேக்ஸிமம் ஸ்ட்ரெஸ் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு ஸ்ட்ரெஸ் பண்ணி ஹையர் ஆர்பிஎம்மில் கொண்டு போய் தான் அடுத்து கீர் சேஞ்ச் பண்ணியிருக்கிறதா வந்து டாட்டா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ரொம்ப இன்டென்சிவ் டெஸ்ட்லாம் போனதுக்கப்புறம் தான் டாட்டா வந்து சஃபாரியை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓகே, டிசைன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சது தான் ஹேரியரோட ஃப்ரண்ட் லுக்குன்னாவோ அதே தான் அப்படியே கேரி பண்ணியிருக்காங்க. ஒரு சில சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் பண்ணி அதே மாதிரி இது வந்து அடிஷ்னலாக வந்து 2 சீட் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்திருக்கு. சஃபாரி யூஸ் பண்ணியிருக்க பிளாட்ஃபார்ம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா லேண்ட் ரோவரோட ஒமேகா ஆர்க் D8 பிளாட்ஃபார்ம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. டாட்டா ரீசெண்டாக வரக்கூடிய கார் எல்லாமே வந்து இம்பாக்ட் 2.0 அப்படின்ற டிசைன் பேட்டர்னில் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே விஷயம் தான் வந்து டாட்டா சஃபாரிக்கும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இன்ஜின் ஸ்பெக் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வெறும் டீசல் இன்ஜினில் மட்டும்தான் சஃபாரி வருது. சஃபாரியில் யூஸ் பண்ணியிருக்க இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா ஹேரியரில் யூஸ் பண்ணியிருக்க அதே கிரையோடெக் 2 லிட்டர் இன்ஜின் தான். இது பார்த்தீங்கன்னா 170 PS அண்ட் 350 நியூட்டன் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. கீர் பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6 ஸ்பீட் மேனுவல் அண்ட் 6 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டார்க் கன்வெர்ட்டர் யூனிட்டோட வருது. ஸோ டாட்டா வந்து லான்ச் பண்ணும்போது இந்த வாட்டி வந்து ஆட்டோமேட்டிக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம் தான். டாடா சஃபாரி என்னென்ன வேரியண்ட்டில் வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா XE, XM, XT, XT+, XZ, XZ+. என்னென்ன வேரியண்ட் இருக்குது அப்படின்றத பார்த்தோம். இப்போ ஒரு வேரியண்ட்லையும் டாட்டா என்னென்ன ஃபியூச்சர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். XE வேரியண்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா டில்ட் அண்ட் டெலிஸ்கோபிக் ஸ்டேரிங் வீல் வருது, ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப், டூயல் ஏர் பேக், எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம், ஹில் ரோல் கண்ட்ரோல், ரோல் ஓவர் மிட்டிகேஷன், அதே மாதிரி எல்லா பிரேக்குமே வந்து டிஸ்க் பிரேக் ஆஃபர் பண்ணுறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். பாஸ் மோட்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ரியர் பேசஞ்சர் வந்து ஃப்ரண்ட் சீட்டை பேக்லேருந்தே அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கக்கூடிய விஷயம் தான் பாஸ் மோடுன்னு சொல்லி டாட்டா சொல்கிறாங்க. இந்த XE வேரியண்ட் வந்து வெறும் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் தான் வருது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா XM வேரியண்ட். இது வந்து மேனுவல் அந்த ஆட்டோமேட்டிக் ரெண்டுத்துலையுமே வருது. இதில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் டாட்டா ஆஃபர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மல்டி டிரைவ் மோட், 7-inch டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம், 6 ஸ்பீக்கர்ஸ், ஸ்டேரிங் மவுண்டட் கண்ட்ரோல், ஃப்ரண்ட் ஃபாக் லேம்ப்பு, ரியர் வைப்பர் அண்ட் வாஷர், ஃபாலோ மீ ஹோம். XM வேரியண்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு தேவைப்படக்கூடிய பேசிக்காக தேவைப்படக்கூடிய எல்லா விஷயமே வந்து இதில் ஆஃபர் பண்ணிடுறாங்க. வேல்யூ ஃபார் மணியா அப்படின்றத வந்து என்னால் இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா டாட்டா வந்து நான் இந்த வீடியோ மேக் பண்ணும்போது ப்ரைஸ் ஒன்றும் அனௌன்ஸ் பண்ணலை. பட் இதில் இருக்க ஃபியூச்சர்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு 7 சீட்டர் SUV வேணும், ரொம்ப லக்ஸரியான ஃபியூச்சர்ஸ்லாம் தேவையில்லை, பேசிக்காக இருக்கிறது மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த XM வேரியண்ட் வந்து கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இதில் ஆட்டோமேட்டிக் கீர் பாக்ஸும் இருக்குது. டிராஃபிக்லாம் நிறையா ஓட்டுறோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்ன்றது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா XT வேரியண்ட். இதில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் டாட்டா ஆஃபர் பண்ணுறாங்கன்னா 8 ஸ்பீக்கர்ஸ், ஆட்டோமேட்டிக் AC, ரெயின் சென்சிங் வைப்பர்ஸ், ஆட்டோ ஹெட்லாம்ப், எலக்ட்ரானிக்லி அட்ஜஸ்டபிள் ஃபோல்டபிள் ரியர் வியூ மிரர், புஷ் ஸ்டார்ட் பட்டன், 18-inch அலாய் வீல், ஆம்பியன்ட் மூட் லைட்டிங், டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டம், ஆட்டோ டிம்மிங் இன்சைட் ரியர் வியூ மிரர் அண்ட் டாட்டாவோட ஐரா கனெக்டட் ஃபியூச்சர். எனக்கு வந்து நிறைய ஃபியூச்சர்ஸ் வேணாம், எக்குத்தப்பா நான் யூஸ் பண்ணுற ஃபியூச்சர்ஸ்லாம் இல்லாமல் கொஞ்சம் லிமிட்டடாக கொஞ்சம் லக்ஸரி ஃபியூச்சர்ஸ் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு வந்து இந்த வேரியண்ட் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். பட் இதில் வந்து வெறும் மேனுவலில் மட்டும்தான் வருது, ஆட்டோமேட்டிக் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு சன்ரூஃப் வேணும், பேனரோமிக் சன்ரூஃப் வேணும் அப்படின்னா இந்த வேரியண்ட்டில் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. இந்த சன்ரூஃபோடு வர வேரியண்ட் வந்து XT+ அப்படின்னு சொல்லி டாட்டா ஆஃபர் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா XZ வேரியண்ட். இதுதான் வந்து டாப் வேரியண்ட். இதில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் டாட்டா ஆஃபர் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். Xenon HID ப்ரொஜெக்டர், ஃப்ரண்ட் ஃபாக் லாம்ப் வித் கார்னரிங் ஃபங்க்ஷன், லெதர் சீட் வித் டோர் பேட் இன்சர்ட்ஸ், டெரெயின் ரெஸ்பான்ஸ் மோட், 8.8-inch ஆடியோ டச் ஸ்க்ரீன் யூனிட், 9 JBL ஸ்பீக்கர்ஸ், 7-inch LCD இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர், சைட் அண்ட் கர்டன் ஏர் பேக், ஹில் டீசன்ட் கண்ட்ரோல், 6-way பவர் அட்ஜஸ்டபிள் டிரைவர் சீட், எலக்ட்ரானிக் பார்க்கிங் பிரேக், 18-inch மிஷின் கட் அலாய் வீல்ஸ், கேப்டன் சீட் ஆப்ஷன். இந்த வேரியண்ட்டில் சன்ரூஃபோடு வேணும் அப்படின்னா XZ+ அப்படின்னு சொல்லி டாட்டா ஆஃபர் பண்ணுறாங்க.
அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இருக்க வேரியண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 7 சீட் ஆப்ஷனோட இருந்துச்சு. இந்த வேரியண்ட்டில் வந்து 6 சீட் ஆப்ஷன் இருக்குது. அதாவது சென்டர் ரோ சீட் வந்து கேப்டன் சீட் ஆப்ஷனில் நீங்கள் எடுத்துக்கலாம். எக்ஸிட் வேரியண்ட் வந்து மேனுவல்லையும் வருது, ஆட்டோமேட்டிக்லையும் வருது. சஃபாரில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் என்ஜாய் பண்ணணும், டு தி கோர் எனக்கு வந்து அதில் இருக்க எல்லா ஃபீச்சர்ஸும் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு வந்து இந்த வேரியண்ட் வந்து இருக்குது. இது டாப் ஆஃப் தி லைன் அப்படின்றனால இதுதான் வந்து காஸ்ட்லிஸ்ட் வேரியண்ட்டாக இருக்கும். பட் ப்ரைஸ் என்னன்னு தெரியலன்றனால அதை வச்சு நம்ம ப்ரைஸ் தெரிஞ்சால் தான் ஜஸ்டிஃபை பண்ண முடியும். அவங்க ஆஃபர் பண்ணுற ப்ரைஸ்க்கும் இதில் இருக்க ஃபியூச்சர்ஸ்க்கும் வந்து மேட்ச் ஆகுதா அப்படின்றது. மேபி வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறப்போ ப்ரைஸ் லான்ச் ஆகிருந்துச்சு அப்படின்னா நான் வந்து கீழே அதை கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ அதை பற்றி ப்ரைஸுக்கும் வேரியண்ட்டுக்கும் வந்து ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கா அப்படின்றத நான் ஷார்ட் வீடியோ வந்து என்னோட இன்ஸ்டாகிராமில் போடுறேன். ஸோ மறக்காமல் என்ன இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாட்டா வந்து சஃபாரி ரீலான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களோட தாட்ஸ் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் எந்த வேரியண்ட் வந்து வேல்யூ ஃபார் மணியாக இருக்கும், இல்லைனா இந்த வேரியண்ட்டில் இருக்க ஃபியூச்சர்ஸ் தான் எல்லாருமே யூஸ் பண்ணுவோம், ஸோ இது போதும் நமக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிற வேரியண்ட் எது அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பட் என்ன தான் சஃபாரி லான்ச் ஆகிருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் வந்து 4 வீல் டிரைவில் வந்து வண்டி வரல. அதேமாதிரி டாட்டா வந்து டிமாண்ட் இருந்தால் தான் நாங்கள் 4 வீல் வந்து லான்ச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சின்ன ஏமாற்றம் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃபியூச்சரில் எப்படி இருக்குது அப்படின்றத. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சஜஷன்ஸ் ஏதாச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்தி ஆளில் போட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கெலாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். திருப்பி நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.